கவிதாஞ்சலி என் அன்பே என் அன்பே என் நெஞ்சுக்குள் காதல் வலி சொல்லவா வலி சொல்லவா பிரிவில் வாடிய வலி சொல்லவா செல்லவா பின் செல்லவா விடையின்றி செல்லவா கடலலைகள். அம்மு, இதுக்கு மேலே நீ யோசிச்சுட்டே இருக்க வேண்டியதான். நம்மளால இங்க யாரும் கஷ்டப்படக்கூடாது. நீ இங்கிருந்து போறது தான் இந்த ஃபேமிலிக்கும் நல்லது. நீ இப்படியே பயந்துட்டே இருந்தேனா இவங்களுக்கு தான் பிரச்சனையாகும். வேண்டாம், நம்ம இங்கிருந்து போறது தான் எல்லாத்துக்கும் நல்லது. போயிடலாம். தந்தையே நீயும் இல்லை தடமாறி வாழ்கிறேன் உந்தன் தோள்களில் சாயவே எந்தன் காயங்கள் தேடுதே கண்ணீரில் தான் என் காலமோ நிலை மாறுமோ வரமாய் வந்த வாழ்வு இன்று ரணமாய் கொல்லுதே தந்தையே நீயும் இல்லை தடமாறி வாழ்கிறேன். சரி, இப்போவாவது சொல்லு, நம்ம 2 பேரும் எங்க போறோம்னு. சொல்றேன். எங்க போறோம்? தென்காசி. தென்காசியா? ஹோய், என்ன பேசவே மாட்டேங்கிற? எதுவுமே சைலண்டாவே வர. இல்ல, உனக்கு யாரையுமே தென்காசியில தெரியாதா? அதான் இப்ப எதுக்கு அங்க போறேன்னு யோசிச்சுட்டே இருக்கேன். ஹோ, சாருக்கு மட்டும் எல்லாம் தெரியுமா என்ன? என்ன? ஒன்றும் இல்லை. எதுக்கு இப்போ திடீர்னு அங்க போறேன்னு சொன்ன? உனக்கு என்னன்றது அங்க போய் சொல்றேன், சரியா? சரி. எனக்கு என்ன மேடம் ரொம்ப ஹாப்பியா இருக்கீங்க? ஏன் நான் ஹாப்பியா இருக்க கூடாதா என்ன? ஹாப்பியா இருக்கலாம். என்னன்னு சொன்னீங்கன்னா நானும் கொஞ்சம் ஹாப்பியா இருப்பேன்ல. கண்டிப்பா சொல்றேன். ஆனா இப்போ சொல்ல மாட்டேன். தென்காசி ரீச் ஆனதும் சொல்றேன், சரியா? ஓகே. என்ன சர்ப்ரைஸா கூட்டிட்டு போறியா? ஐயே, ரொம்ப தான். ஏண்டி சும்மா வச்சா ஆமான்னு சொல்ல மாட்டியா? சொல்ல முடியாது. சரி, அதெல்லாம் இது இந்த நைட் டைம் என் கூட கார்ல வருது உனக்கு எப்படி இருக்கு? நல்லா தூக்கம் வருது எனக்கு. தூக்கம் வருதா? அடி, சொல்லுடா. நான் தென்காசி ரீச் ஆகுது வரைக்கும் நீ தூங்கவே கூடாது, சரியா? டேய் சுப்பிரமணி பையனே, அது கொஞ்சம் கஷ்டம்டா. எங்க அப்பா பேரு சொல்லாதுன்னு உன்கிட்ட நிறைய டைம் சொல்லியிருக்கேன். உன்னுடைய பேரு சிவசுப்பிரமணியன் தானே, அப்புறம் என்னடா உனக்கு? எத்தனை டைம் சொல்லியிருக்கேன் புருஷனை வாடா போடான்னு சொல்லாதுன்னு. ஓ, நீங்க சொன்னா நாங்க கேட்கணுமா? ஆமா, கேட்கணும். அதெல்லாம் கேட்க முடியாது. சரி சரி, எங்க அப்பா பேர் மட்டும் சொல்லாதடி. சரிடா. ரோட்டை பார்த்து சார் டிரைவ் பண்றீங்களா? நான் அதான் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க தான் என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓ, நான் டிஸ்டர்ப் பண்றேனா? எனக்கு தூக்கமா வருதுடா. கொஞ்ச நேரம் தூங்குனா நல்லா இருக்கும்னு தோணுது. அதெல்லாம் முடியாது, ஒழுங்கா என்கிட்ட பேசிட்டே வா. சரி சரி, நான் உன்கிட்ட ஒன்னு கேக்குறேன். என்ன? நாம 2 பேரும் பிரிஞ்சிருக்கோம். யாரு? நாம 2 பேரும்? ஆமா. அடியே, நம்ம எங்கடி பிரிஞ்சிருக்கோம்? சேர்ந்து தாண்டி இருக்கோம். இல்ல, இதே டவுட் தான் எனக்கும். என்ன டவுட்? பிரிஞ்சிருக்கோன்றதான் பேரு, ஆனா 2 பேரும் எப்பயுமே சேர்ந்து தான் இருக்கோம். ஆனாலும் நம்ம 2 பேரும் சேரணும்னு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. ஓ, அப்படியா? அதான் நான் ஒரு ஐடியா பண்ணிருக்கேன். என்ன பண்ணிருக்க? நான் உன்னை விட்டு தூரமா போயிடலான்னு சொல்லி. அடி பாவி, இங்க பாருமா, இந்த 5 வருஷமே நான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன். இதுக்கும் மேல என்ன நீ கஷ்டப்படுத்தலாமா? படுத்தலாமே. தென்காசி போறோம், வந்ததுக்கு அப்புறம் உனக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. என்னடி பண்ணி வச்சிருக்க? வெயிட் அண்ட் வாட்ச். என்னமோ பண்ணி தொலை. ஆனா எனக்கு இன்னைக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. நீ என் கூட எப்படி வருது? ரொம்ப சந்தோஷப்படாத என்ன? சரி, என்ன? ஆமா, இப்பெல்லாம் நீ என் கூட சண்டை போடுறதே இல்லை தானே? ஏன் இப்பெல்லாம் ஒரு 2 டேஸா என்கிட்ட நீ சண்டை கூட போட மாட்டேங்கிற? எனக்கும் ஆசைதான் உன் கூட சண்டை போடணும்னு. உன் கூட சண்டை போடுறதுக்கு எனக்கு ஒரு காரணம் கூட கிடைக்க மாட்டேங்குது. இல்ல, கீர்த்தி பண்ணதை வச்சு என்கிட்ட சண்டை போட்டுருக்கலாம்ல. நீ அப்ப கூட சண்டை போடவே இல்லை. நீ கொஞ்சம் கொஞ்சமா என்னுடைய பாரதியா மாறிட்டு வரியா? ஏய், என்னாச்சு?
ஒன்றும் இல்லை, உன்னுடைய வேலையை நீ பாரு. இப்போ நான் பேசினது உனக்கு ஏதாவது கஷ்டமா இருக்கா? உன் வேலையை பாருன்னு சொல்லிட்டேன். விழிப்பட்ட இடமின்று ஒளிப்பட்ட சிலையாக இதுதானோ காதல் என்றறிந்தேனடி. புது பார்வை நீ பார்த்து புது வார்த்தை நீ பேசி இதயத்தை இடமாற செய்தாயடி. மெல்லிடை கொண்டு நடைகள் போடும் அழகான பெண்ணே, முப்படை கொண்டு என்னை சுற்றி வளைத்தாயடி. என் உறக்கத்தை திருடிச் சென்று உறவாடும் பூவே, உன் சிரிப்புக்குள் சிறை வைக்கிறாய். அட கொஞ்சம் கொஞ்சமா என்னை வாட்டினாய், கொஞ்சம் கொஞ்சமா என்னை மாற்றினாய், இதயத்தின் மறுபக்கம் நீ காட்டினாய். அட என்ன சொல்லுவேனே. என்னுடைய காதல் அண்ணா கூட தப்பா தான் புரிஞ்சுக்கிட்டாங்க. சரி, இனிமேல் இங்க இருக்கக்கூடாது, சென்னை போயிட வேண்டியதான். என் கண்ணீரிலும் உன் சிரிப்பைதான் தேடி பார்க்கிறேன். நான் கண் மூடியே உன் விழிகளில் மூழ்கி போகிறேன். நீ தொலைந்தாயோ நான் தேடி தேடி வருவதற்கு. நீ தொலைந்தாயோ நான் உன்னை தேடி வருவதற்கு. அம்மா, என்ன மன்னிச்சிடுங்க. உங்ககிட்ட சொல்லாமையே உங்கள் பொண்ணு என்னை வீட்டு விட்டு போக போகிறேன். என்னை சுற்றி இருக்க எல்லாருமே எனக்கு பயத்தை மட்டும்தான் காட்டினாங்க. நீங்கள் மட்டும்தான் எனக்கு பாதுகாப்பு கொடுத்தீங்க, அன்பாக பார்த்துக்கிட்டீங்க. உங்கள் வீட்டு பொண்ணா என்னை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டீங்க. இதுக்கெல்லாம் என்னால் உங்களுக்கு திருப்பி தரத்துக்கு என்கிட்ட எதுவுமே இல்லை. நீங்கள் அடித்ததுனால தான் நான் கோவப்பட்டு வீட்டை விட்டு போகிறேன்னு நீங்கள் நினச்சி வருத்தப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு வேற வழி தெரியலம்மா. எனக்கு என்னோட உயிரா இல்லை நீங்களான்னு பார்க்கும்போது எனக்கு நீங்கள் தான் முக்கியம். இந்த உயிரே உங்களால் தானே. இதுக்கெல்லாம் நான் என்ன செய்ய போகிறேனே எனக்கு தெரியலம்மா. நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போனால் என்னை கொன்னுடுவாங்கன்னு தெரியும். அதையும் தாண்டி நான் போகிறேன். உங்களுக்கு எதுவுமே ஆயிடக்கூடாதும்மா. நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும். நான் யார், என் பேர் என்ன, எதுவுமே தெரியாமல் என்னை இவ்வளோ நாளாக பார்த்துக்கிட்டீங்க. அவங்களால உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதம்மா. இது எல்லாமே என்னுடைய பிரச்சனை தான். அவங்களுக்கெல்லாம் தேவை என்னோட உயிர் மட்டும்தாம்மா. என்ன மன்னிச்சிடுங்க. வானவில் கூட ஒரு தமிழ், உன்னை ரொம்பவே நான் மிஸ் பண்ண வேண்டி. என் கஷ்டத்தெல்லாம் மறந்து நான் சிரிச்சது உன்னால மட்டும்தான். இந்த அம்மா அக்கா உன்கிட்ட சொல்லாமையே போகிறேன். என்ன மறந்துடுவியாடி தமிழ்? என்னை மட்டும் மறந்துடாதடி. அம்மா அப்பா, நான் போகிறேன். என்ன மன்னிச்சிடுங்க. தாயின் அன்பு மறந்தேன் நீ யாரிராரோ பாட, தோளின் மீது சுமந்து ஓர் ஆசான் போல கற்றுக் கொடுத்தாயே என் புலன்கள் ஐந்து மாட. இனி என்ன ஈடு ஆகும் உந்தன் அன்பு போட்டி போட, சிறு தவறு நானும் செய்ய அதை திருத்தி நீயும் கூற. உந்தன் பாசம் அளவிடும் போது எந்தன் பாதம் கீழந்த நிலவு, நான் கனவிலும் சோர்ந்திடும் பொழுது என் இருளிலும் நிழலாய் நீ வருவா. நான் போகிறேன். என்ன மன்னிச்சிடுங்க.